தினமொரு வசனம். காலானது நான் கையாயிராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயமல்லவென்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயமாயிராதோ. 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 15வது வசனம். விசுவாச சகோதரர் ஒருவர் குறிப்பிட்ட தேவ ஊழியர் ஒருவருடைய அருமை பெருமைகளை குறித்து மிகவும் விசேஷமாக பேசுவார். அந்த குறிப்பிட்ட தேவ ஊழியர் உண்மையிலேயே ஒரு முன்மாதிரியான நல்ல ஊழியர்தான். அவர் பாராட்டுதலுக்கு உரியவரே. ஆனால் இந்த விசுவாச சகோதரர் அவருடைய நிறைவுகளின் அளவிற்கு வராத எந்த ஊழியரையும் ஒரு தேவ ஊழியராக ஏற்றுக்கொள்ள மாட்டார். இருந்தால் அவரை போல இருக்க வேண்டும், ஊழியம் செய்தால் அவரை போலவே ஊழியம் செய்ய வேண்டும் என்று எப்போதும் பேசுவார். ஒருவர் உண்மையும் உத்தமமும் நேர்மையுமாக இருந்தால் அவரை மதிப்பதும் பாராட்டுவதும் நற்பண்புகளே. அது அவசியமே. அதே வேளையில் அவரையே அளவுகோலாக மாற்றிக்கொண்டு எல்லாரையும் அளந்து பார்த்து குறைந்தவர்களாக தீர்ப்பு அளிப்பது சரியல்ல. கையில் எல்லா விரல்களும் ஒரே விதமாக இல்லை. சுட்டு விரல் அதிக பிரயோஜனமான விரல். அதற்காக இருந்தால் சுட்டு விரல் போலத்தான் இருக்க வேண்டும், மற்ற விரல்கள் எல்லாம் வேஸ்ட் என்று சொல்வது சரியாக இருக்குமா? யோசேப்பு மிக மிக உத்தமமான ஒரு தேவ மனிதன். ஆனால் யோசேப்போடு தாவீதை ஒப்பிடும்போது அவன் சற்று குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். பாலியல் விஷயத்திலும் யுத்த விஷயத்திலும் அவனுடைய செயல்களில் குறைவுகள் பல உண்டு. ஆனால் யோசேப்பை விட தாவீது தேவனால் அதிகமாக பயன்படுத்தப்பட்டவன் என்பது உண்மை. பவுல் அப்போஸ்தலனோடு யோவான் ஸ்நானனை ஒப்பிட்டால் யோவானின் ஊழிய எல்லை மிக மிக குறைவு. பவுல் சாதித்த சாதனைகளோடு யோவானின் சாதனைகளை ஒப்பிடும்போது அது மிக மிக குறைவு. ஆனால் யோவான் பவுலை விட மிக பெரிய பேரையும் சாட்சியையும் பெற்றான். அவரவர்களை அவரவர்களிடம் வெளிப்படும் நற்பண்புகளின் அடிப்படையில் மதிக்க பழக வேண்டும். ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பித்து விட்டால் ஒருவரை உயரத்தில் வைத்து மற்றெல்லாரையும் கீழே தள்ளி விடுவோம். அது தவறானது. அதுபோல சிலர் குறிப்பிட்ட விதமான சில ஊழியங்களை மட்டுமே நல்ல ஊழியம் என்றும் அவர்கள் மட்டுமே நல்ல ஊழியர்கள் என்றும் கூறுவார்கள். எல்லாரும் மிஷனரிகளாக இருக்க முடியாது, எல்லாரும் பாஸ்டர்களாக இருக்க முடியாது, எல்லாரும் சுய பலத்தால் அல்ல, தேவ கிருபையாலேயே செயல்படுகிறார்கள். எனவே அவரவர்களின் ஊழியத்தை அந்த நிலையில் மதிக்க பழக வேண்டும். யோசேப்பை மெச்சிக்கொண்டு தாவீதை அசட்டை செய்துவிடக் கூடாது. பவுலை பாராட்டிக் கொண்டு யோவானை கண்டு கொள்ளாமல் போகக்கூடாது. எல்லாரும் கிறிஸ்துவாகிய சரீரத்தில் வேறு வேறு அவயங்களாக செயல்படுகிறார்கள். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் பிறரோடு மற்றவர்களை ஒப்பிட்டு பார்ப்பவர்களாக இல்லாமல் தேவனை பின்பற்றி வாழ்பவர்களாக மட்டும் இருக்க கிருபை பாராட்டும்.